வெல்கம் டு தேவி பிரியாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்ய தேவையான வெஜிடபிள்ஸ் என்னென்னு பார்க்கலாம். 1 கப் கேரட், 1 கப் உருளைக்கிழங்கு, 1 கப் வெங்காயம், 1 கப் முட்டைக்கோஸ், 1/4 கப் பீன்ஸு, 4 முட்டை. கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பொடியாக நறுக்கின வெங்காயம் போட்டு தாளிச்சிக்கலாம். கூடவே நம்ம நறுக்கி வச்சிருக்கிற காய்கறிகள் எல்லாம் சேர்த்துக்கலாம். காய்கறிகளை சின்ன சின்னதாக வெட்டிக்குங்க. ஏன்னா நம்ம எண்ணெயிலே தான் வதக்க போகிறோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம எண்ணெயிலே காய்கறிகள்லாம் அதிலே வதக்கிக்கணும். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதுங்க. மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. 5 நிமிஷம் ஆறட்டும். முட்டையை உடைச்சி ஒரு பவுலில் உடைச்சி ஊற்றிக்கலாங்க. ஒரு விஸ்க் எடுத்து நல்லா அடிச்சுக்கலாம். முட்டையை நல்லா அடிச்சுக்கலாம். நம்ம ஆறின காய்கறிகளில் வதக்கணும் இல்லைங்களா, அந்த காய்கறிகள்லாம் எடுத்து அதில் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அடிச்சுக்குங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நம்ம கலக்கி வச்சிருக்கிற மிக்ஸை எடுத்து நல்லா திக்காக பரப்பிக்கலாம். கொஞ்சம் மொத்தமாகவே நல்லா ஊற்றிக்குங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், திருப்பி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் அடுப்பு வச்சுக்கோங்க. நம்மளோட வெஜிடபிள் பீஸா ஆம்லெட் ரெடி ஆயிருச்சுங்க. இது குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சத்தானதாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கும். பாருங்கள். ஈவினிங் டயத்தில் குழந்தைங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் சேனலை தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.